அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு மை யூடியூப் சேனல் மிஸ்ஸஸ் செஃப். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது பிரெட் பக்கோடா. அதுக்கு முன்னால் நீங்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். முதல்ல பாத்திரத்தில் ஒரு நீர் கொஞ்சம் நிரப்பி நான் 3 பிரெட் எடுத்திருக்கிறேன். அதோட டிப் பண்ணுங்கள். நல்லா டிப் பண்ணிவிட்டு நல்லா புழிஞ்சு விடுங்க. புழிஞ்சு விட்டு இதை 3ஐயும் ரிப்பீட் பண்ணுங்கள். அடுத்ததாக நாங்கள் வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணுங்கள். அடுத்து டொமேட்டோ, அடுத்ததாக க்ரீன் சில்லி, அடுத்ததாக சால்ட் தேவையான அளவு, அடுத்ததாக கோதுமை மாவு ஆட் பண்ணுங்கள். அடுத்து கார்ன்ஃப்ளவர், பிறகு டொமேட்டோ சாஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக சோயா சாஸ். இதெல்லாம் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் பக்கோடாவுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்காக எங்களுடைய 2 கைகள்லையும் ஆயிலில் கொஞ்சம் பூசிட்டு அடுத்து நாங்கள் பக்கோடா ஷேப்ஸை ரெடி பண்ணுவோம். பிறகு சூடு பண்ணின எண்ணெயில் நாங்கள் அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்வோம். டீ டைமுக்கு ஒரு அருமையான பிரெட் பக்கோடா. அதிக நேரம் செலவாகாது. எங்களோட கிறிஸ்பியான பிரெட் பக்கோடா இப்போ ரெடி ஆகியாச்சு. உங்களுக்கும் இந்த பக்கோடா பிடிச்சிருந்துச்சுன்னா வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.